வணக்க மக்களே! கனமழை காரணமாக நாளை எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை சார்ந்த அறிவிப்பு என்பதை தான் பார்க்க போறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு என்பது வழக்கமாகவும் வாடிக்கையாகிவிட்ட ஒரு சூழ்நிலையிலே, இந்த மாவட்டங்களில் மீண்டும் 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 மீண்டுமா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஆமாம் நண்பர்களே, மீண்டும் மீண்டும் விடுமுறை அறிவிப்பு இந்த மாவட்டங்களிலே அறிவிக்கப் பெறுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பா திருவள்ளூர் மாவட்டத்துல ஈஸ்ட்டுக்கு மட்டும் லீவு விட்டுட்டு வெஸ்ட்டுக்கு ஸ்கூல்ஸ் வைக்கலாம். பெருசா வெஸ்ட் சைடு எந்த விதமான ஃப்ளட்டும் இல்ல. ஸோ அதனால வெஸ்ட் சைடு ஸ்கூல்ஸ் ஆஸ் யூசுவல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு புறம் காஞ்சிபுரத்துல பெருசா மழையே இல்ல. காஞ்சிபுரத்துல சில ஒரு 4-5 பகுதிகள் மட்டும் தான் அதீதமா பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால அந்த 5 பகுதிகளுக்கு மட்டுமே ஸ்கூல்ஸ் நீங்க இல்லாம மத்த மாவட்டங்களுக்கு, மத்த பள்ளிகளுக்கு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட்டும், சென்னை மாவட்டத்துல முழுமையாக பள்ளிகளுக்கு மற்றும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடலாம். ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹெவி ஃப்ளட்டட். சென்னை தான் அதீத பாதிப்பை உள்ளாக்கி இருக்கு. செங்கல்பட்டுலயும் நார்த்ல மட்டும்தான் ஒன்லி பாதிப்பு இருக்கு. செங்கல்பட்டு சவுத்துக்கும் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களே போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் கூட மாநகரமும் குறிப்பாக தமிழ்நாடு அரசும் பாத்தீங்கன்னா விடுமுறையை அறிவித்தார்கள் எனில் ஒட்டுமொத்தமாகவே விடுமுறையை அறிவிப்பை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் சென்னையில் இருக்கிறதை நம்மால பார்க்க முடிகிறது. ராணிப்பேட்டையில இருக்கிறவங்க சென்னையில காலேஜ் போவாங்க, காஞ்சிபுரத்துக்கு காலேஜ் போவாங்க. காஞ்சிபுரத்துல இருக்கிறவங்க திருவள்ளூருக்கு காலேஜ் போக வாய்ப்பு இருக்கு. திருவள்ளூர்ல இருக்கிறவங்க செங்கல்பட்டுக்கு காலேஜ் போக வாய்ப்புகள் இருக்கு. சோ இப்படி பாத்தீங்கன்னா அண்டை மாவட்டங்கள் என்பதன் காரணமாகத்தான் அந்த ஒற்றுமையின் அடிப்படையில விடுமுறை அறிவிப்பு என்பது தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே தமிழகத்தின் பல மாவட்டங்களில் பரவலான கனமழை மிக்ஜாம் புயல் காரணமாக பல மாவட்டங்களில் பாத்தீங்கன்னா வரலாறு காணாத பேய்மழையானது கொட்டி தீர்த்த ஒரு சூழ்நிலையின் காரணமா நிச்சயமா பல மாவட்டங்களில் விடுமுறை சார்ந்த அறிவிப்பினை அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததையும் நம்மால் பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்ம கண்டினியூஸா வெயிட் பண்ணி பார்க்கணும். கனமழை காரணமா எந்தெந்த மாவட்டங்கள்ல அந்தந்த பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு, இது மட்டும் இல்லாம உள் மாவட்டங்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல விடுமுறை அறிவிப்பினை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியர்கள் அறிவிக்க பெறுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் மிக அதீதமா இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால நம்ம கண்டினியூஸாவே வெயிட் பண்ணி பார்க்கணும். எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு குறிப்பிட்ட ஒரு விடுமுறையை அந்தந்த மாவட்டத்துடைய நிர்வாகங்கள் அறிவிக்கிறார்கள் அப்படின்றத. ஸோ அதனால நம்ம கண்டினியூஸாவே வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போல ஸ்கூல்ஸ் அண்ட் ரெயின் அப்டேட்ஸ், ஹாலிடேஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னாலும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.